வண்டியில் போயிட்டு காசு அப்படி இங்கே இருந்தாலும் என்னன்னா Insta 360 அவரே நாங்கள் 3 வீடியோ தான் எடுத்து கொடுத்தாரு. கட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி ஆங்கிள் வேணும் திருப்பி வீடியோ அப்லோட் பண்ணால் நம்மள நீங்கள் சொல்லுங்கள் அப்புறம் பண்ணுறேன். நாளை கழிச்சு நீ கொலாபம் பண்ணுறது എന്നെ വന്ന് എപ്പോഴും വിളിക്കണം കേട്ടോ കേട്ടോ அந்த கீழே இறங்கி எடுத்தது ஆமாம் അല്ല ഇപ്പം ചെയ്ത കണക്കിന് വേറെ നാളെ ചെയ്യുമായിരുന്നു. ഇന്ന് വന്നതൊക്കെ പോകുന്നുണ്ടാവും. ഇന്ന് ഡ്യൂട്ടി കൊടുത്ത കണക്കിന് നാളെ കൊടുക്കുന്നുണ്ടാവും. അത് யாரு ப்ரோ? டூரிஸ்ட் நானும் கவி லைசன்ஸ் போடணும்.
சொல்கிறது எனக்கு புரியல. அது எப்படி இந்த நம்ம நார்மலாக போடக்கூடாது. தமிழ்நாட்டில் எவ்வளோ காசு ஆகும் அது இது போடுறது? தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் அதில் போகிறது பெஸ்ட்டா இல்லை நார்மலாக போகிறது பெஸ்ட்டா? நான் போட்டப்போ எனக்கு 6000 இல்லை. நான் க்ளீனராக இருந்து வண்டி ஓட்டி கற்றுறது அப்புறம் தான். நான் சும்மா டிரைவிங் ஸ்கூலில் போய் பேப்பர் ஒர்க்கு மட்டும்தான் அதான் அதான் ப்ரோ. நீங்கள் அப்படின்னா ஒரு மாதம் அப்படியா? மைலேஜ் மீட்டர் இருக்குமா? அதெல்லாம் சொல்லி தந்துடுவாங்கல்ல? இல்லை இப்போ என்ன மாதிரி யாரும் வந்தாங்களா? அப்படியே இங்கே வந்து அதே மாதிரி திருப்பி அதில் வண்டி போகிற ஞாபகம் மட்டும்தான் கம்பி அடிச்சு. ஓ ஏதாச்சும் கம்பெனியில் முடிச்சிருச்சு ஆ. அவ்வளோதான். இப்போ நார்மலாக ஹெவி போட்டோம்னா நம்ம வண்டி வண்டி ஓட்டி பழகி தான் லைசன்ஸ் எடுக்கலாம். டிரைவிங் ஸ்கூலுக்கு போனால் அவன் ஒரு வாரத்தில் எடுத்து கொடுத்தான். அதான் அது ஒரு வாரத்தில் எடுத்து கொடுத்துருவாங்க. ஒரு வாரத்தில் இருந்து அப்புறம் நம்ம வெறும் 30,000 ரூபா தான் செலவு. வண்டி ஏன்னாப்பா தெரியாதுல்ல வண்டி ஓட்ட. நான் வண்டி ஓட்ட பழக சொல்லி தான் 40,000 போனாலும் பரவாயில்ல. அசோக்லாம் இல்லை கேட்டேன் 12,000 தான் பழகு. ஆனால் அங்கே நாமக்கல் போய் போட்டால் பண்ண நாமக்கல்ல ஆனால் தங்கி பண்ணணும். அப்போ நாங்கள் தங்குற செலவு ஃபுட்டு செலவு எல்லாம் ஈக்குவலாக தான் எப்படி 30 நாள் அப்போது நான் அதனால் இங்கேயே போட்டு பண்ணிடுச்சு. இங்கே வந்து தெரியுது இல்லை? நீ அப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் இல்லைன்னா 1 வருஷத்தோட நான் எடுப்போம். ட்ரெயினில் லாரிக்கு ஓட்டி பழகிட்டு அரசு சொல்லி வச்சேன் வரல. இல்லை ப்ரோ இப்போ ரூட்டை மட்டும் 2 நாள் வந்து பார்த்துக்கலாம். அங்கே அவங்களுக்கு லீவு போடாமல் ஓட்டுற டிரைவர்களை தான் தேவை. நான் எல்லாம் வாரத்தில் 3 நாள் லீவு, 3 நாள் டியூட்டி, ஒரு நாள் வீக் லீவு. இப்போ நம்ம நார்மலாக போட்டோம்னா நமக்கு லைசன்ஸ் மட்டும் கொடுத்துருவாங்க. ஆனால் வண்டி ஓட்ட தெரியாதுல்ல. நீ நார்மலாக போட்டால் போதும். நீ 30,000 உனக்கு ஓட தெரியல. உனக்கு நார்மலாக போட்டதுக்கு அப்புறம் ஆ பாக்கி வண்டி நம்ம கையில் ஏதாவது ஒரு அடக்கி எடுக்கணும்னா நமக்கு வேறு ஏதாச்சும் வேலை பார்க்கணும். அவ்வளோ காசு நமக்கு போகாது. 8,000 9,000 லைசன்ஸ் வாங்கிட்டு நாங்கள் வேனில் ஓட்டினேன் பார்த்தீங்களா? இது 407 407 தான். நான் வேன் ஓட்டினேண்ணா. அந்த அது எங்கே கேரளாவில் இருக்கு. வண்டி ஓட்டி பழகு. இல்லை காரில் இல்லை. ஆ நான் பஸ்ஸில் தான் டிரைவிங் ஸ்டியரிங் பால்ஸ் கூட எனக்கு வந்தது பஸ்ஸில் தான். நான் அந்த பஸ்ஸில் க்ளீனாக யூடியூப் அது டைம் லாப்ஸ் எடுக்கான டைம் ஸ்லாபில் இது அப்படியே ஃபுல் வீடியோ யூடியூப் டைம் லாப்ஸ் இல்லை இல்லை ஃபுல் வீடியோ. வண்டி ஓட்டி பழகன்னா அதுக்கு ஒரு கம்பெனி இருக்குது சேஃப் எக்ஸ்பிரஸ். ஆனால் சம்பளம் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படியா? டெய்லி 500 அட்வான்ஸ் காசு கொடுத்துருவோம். ஆனால் சேலரி வந்து வர லேட்டாகும். 1 வாரம் 2 வாரம் ஆகும். ஆனால் நீ வண்டி ஓட்டி பழக நினச்சேன்னா லைசன்ஸ் இருந்தால் போதும். எக்ஸ்பீரியன்ஸ் வரும். நீ நேற்று ஹெவி போட்டு இன்றைக்கி டியூட்டி கேட்டா கொடுத்துருவோம். அப்படியா? நான் அப்படிதான் போய் போட்டேன். ஆ உனக்கு அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கலையா? கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் டிஎன்எஸ்டிசியில் முடிச்சு இது பண்ணாங்க கொடுத்துருக்கு. அப்போ நம்ம அதை வச்சு வந்து என்ன சொல்லுவாங்க இந்த ஆர்டிஓ டிரைவர் அப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் டிரைவர் அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்
பஸ் நல்லா இருக்குமா? அப்புறம் நான் அப்படியே வண்டியை நான் போட்டு இங்கே எவ்வளோ நான் சம்பளம் நீங்கள் ஒரு நாளைக்கு அப்புறம் சென்னையில் 2500, ஸ்லீப்பரில் 2200, கொல்லம் டு பெங்களூர் போயிட்டு வந்தால் எல்லாம் சேர்த்து சிங்கிளுக்கு அப்புறம் இப்போ இங்கேருந்து பெங்களூர் பேசணும் எவ்வளோ?